அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் ஜான் டியர் டிராக்டர் ப்ளஸ் வந்து ஈச்சர் நியூ ஹாலண்டு இந்த மாதிரியான டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயிலாக தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கிங்க. நீங்கள் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற டிராக்டர் பிராண்டுன்னு பார்க்கும்போது ஜான் டியரில் 5310 டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2015 மாடலுங்க. டிராக்டருக்கு நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் டிராக்டருங்க. டிராக்டர் கரெக்டாக இருக்க லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரில் தாங்க இருக்குது. ஸோ கண்டிஷன்ஸ்னு பார்க்கும்போது யூஸ்டு ரன்னிங் கண்டிஷனுங்க. இன்ஜின் எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குங்க, எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. கியர் பாக்ஸும் நல்லா குட் கண்டிஷனில் இருக்குங்க, ஒரிஜினல் கண்டிஷனில் தாங்க இருக்குது, எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப்லாம் இல்லைங்க. டயர் கண்டிஷன் பார்க்கும்போது ஆவரேஜாக 20லேருந்து ஒரு 30% இருக்குங்க. 4 டயரும் சேர்த்து தான் சொல்கிறோம். ஸோ டயர் கண்டிஷன் இதாங்க. இந்த டிராக்டர் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா டிப்பருக்கெலாம் யூஸ் பண்ணலைங்க, ஒன்லி வந்து ரொட்டோவேட்டர் இந்த மாதிரியான பேரல் இந்த மாதிரி தான் யூசேஜ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கம்மியான ஹவர்ஸ் ஓடுன்னு தான் சொல்லியிருக்காங்க. 4000 மணி நேரம் தான் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வீல் பேலன்ஸ் எல்லாமே வருதுங்க, உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். இதனுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 55 ஹெச்பி கேட்டகரிங்க. இதை நீங்கள் வாங்கினீங்கன்னா அப்படியே ஆடு வருஷத்தில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து டிராக்டர் நல்லா குட் கண்டிஷனில் இருக்குங்க, குட் மெயின்டெனன்ஸுங்க, எல்லாமே ஒரிஜினல் ஷோரூம் கண்டிஷன் தாங்க. நெக்ஸ்ட் இந்த டிராக்டரில் டாப்பு பம்பர் எல்லாம் இருக்குங்க. ஸோ இந்த டிராக்டருடைய ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 6,10,000 சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் வாங்க ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு பார்த்து பேசுங்க, ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு இல்லைங்க. டிராக்டர் கண்டிஷன் இதாங்க, உங்களுக்கு எல்லாம் நீட்டாக ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. இந்த டிராக்டர் வாங்கினீங்கன்னா நீங்கள் ஹெவியான யூசேஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரில் போய்ட்டு பார்த்து வாங்கிக்கிங்க. நெக்ஸ்ட்டு டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஜான் டியரில் 5045D தாங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கோமதி பேலர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க, ரவுண்டு பேலர். அதனுடைய ஃபுல் டீட்டெயிலாக தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2020 மாடலுங்க, சிங்கிள் ஓனருங்க, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. டிராக்டர் ஹவர்ஸ்ன்னு பார்க்கும்போது வெறும் 350 மணி நேரம் தான் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிராக்டர் எல்லாம் ஹெவியான கண்டிஷனில் குட் கண்டிஷன், குட் மெயின்டெனன்ஸுங்க, எந்த ஒரு யூசேஜுக்கும் அதிகமாக யூஸ் பண்ணலாம், பேரல் மட்டும் தான் ஓட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது நீங்கள் வாங்கினீங்கன்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாங்க, எந்த வேலையும் சேர்த்து எவ்வளோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கம்பெனி பம்பர் இருக்குங்க, அதே மாதிரி உங்கள் டாப் வந்து அடிச்சிருக்காங்க. டயர் கண்டிஷன் பார்க்கும்போது பேக் டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் பட்டன் இருக்குங்க, 70லேருந்து 80% மேலே இருக்குங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் பட்டன் அதே மாதிரி 70லேருந்து 80% இருக்குங்க, ஒரிஜினல் டயர் தாங்க. ஸோ ஒரே ஓனருங்க. இந்த டிராக்டரு ஹெச்பின்னு பார்க்கும்போது 45 ஹெச்பி கேட்டகரியில் வருதுங்க. ஸோ அதனால் நீங்கள் வாங்கினீங்கன்னா நீங்களும் இதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், எந்த வேலையும் சேர்த்தவரை ஷோரூம் கண்டிஷனுங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா கோமதி ரவுண்டு பேரல் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குட் கண்டிஷனில் இருக்குங்க. டிராக்டர் இதான், நீங்கள் நேரில் போனாலும் இதே தான் கண்டிஷனில் இருக்கும். பேரல் வந்து பார்த்திங்கன்னா 2020 தாங்க. டிராக்டர் ப்ளஸ் பேரல் 2 செட்டாக தான் எடுத்திருக்காங்க, ஓட்டிருக்காங்க, இப்போ வந்து சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிராண்டுன்னு பார்க்கும்போது கோமதி பேலரில் ஏபி 1000 என்ற மாடல் கொண்டது தாங்க, ஏபி 1000 தான். இந்த பேரலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான யூசேஜ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டிராக்டர் இந்த பேலர் 2 செட்டாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, வேறு எதுக்குமே யூஸ் பண்ணல. புது ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. பேலரில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, எல்லாமே நீட்டாக இருக்குங்க, எந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன டேமேஜஸ் கூட அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா அப்படியே வந்து யூஸ் பண்ணலாம், ஷோரூம் கண்டிஷன் பீஸுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் இந்த பேரல் ரெண்டுத்தையும் சேர்த்து என்ன ப்ரைஸ் சொல்லியிருக்காங்கன்னா 9,50,000 சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸட் இல்லைங்க, ரேட்டு கம்மி பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, செட்டாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த டிஸ்கிரிப்ஷனுக்கு நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள், நேரில் போய்ட்டு பார்த்து கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க, ரேட்டு கம்மி எடுத்துக்கங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேரல் வந்து நல்ல ஒரிஜினல் கண்டிஷனுங்க. ஸோ வந்து இது வந்து எந்த ஒரு யூசேஜுக்குமே அதிகமாக யூஸ் பண்ணவே இல்லைங்க, ஒரே ஃபீல்டில் மட்டும்தான் ஓட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஓனர் வந்து, அதே மாதிரி ஓனர் வித் டிரைவருங்க, வேறு எதுவுமே போட்டு ஓட்டலை. அதனால் நீட்டாக இருக்குங்க, மெயின்டெனன்ஸு நல்லா குட் கண்டிஷனில் இருக்குங்க. டிராக்டர் வந்து நல்லா ஒரிஜினல் ஷோரூம், பெயிண்ட் எல்லாம் ஒரிஜினல் பெயிண்டிங், எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப்லாம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. செட்டாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு பார்த்து பேச வாங்கிக்கிங்க. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டிராக்டர் ஜான் டியரில் 5050D மாடல் டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2016 மாடலுங்க. டிராக்டர் கரெக்டாக இருக்க லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தாங்க இருக்குது. ஸோ கண்டிஷன்ஸ்னு பார்க்கும்போது யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க, எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை, தெளிவான கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டயர் கண்டிஷன் பார்க்கும்போது பேக் டயர் ஒரு 30லேருந்து 40% இருக்குங்க, ஃப்ரண்ட் டயர் அதே மாதிரி 30% இருக்குங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அப்படிங்களா டாப்பு பம்பர் எல்லாம் இருக்குங்க, ஹெவியான டாப் அடிச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிராக்டருடைய பெயிண்ட் எல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட் தாங்க, எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப்லாம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இருக்கிற கண்டிஷன் இதாங்க, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஹவர்ஸ்ன்னு பார்க்கும்போது 2000 மணி நேரம் ஓடி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ரொம்ப கம்மியான ஹவர்ஸ் ஓடின டிராக்டர் தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதனுடைய டிராக்டருடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 50 ஹெச்பி கேட்டகரியில் வருதுங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா ஹெவியான யூசேஜ் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் இந்த டிராக்டருடைய ப்ரைஸ் கண்டிஷன் பார்க்கும்போது 5,25,000 சொல்லியிருக்காங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வாங்க ரேட்டு கம்மி பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போயிட்டு பார்த்து பேசுங்க. ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ டிராக்டர் கண்டிஷன் இதாங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அப்படிங்களும் டாப்பு பம்பர் எல்லாம் இருக்குது. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டிராக்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும்போது ஈச்சரில் 5660 மாடல் தாங்க. 5660 மாடல் டிராக்டர் தான். இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2017 மாடலுங்க. இந்த டிராக்டர் கண்டிஷன்ஸ்னு பார்க்கும்போது யூஸ்டு ரன்னிங் கண்டிஷனுங்க. இந்த டிராக்டர் கரெக்டாக இருக்குது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரில் தாங்க இருக்குது. ஸோ கண்டிஷன்ஸ் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டர்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை, எல்லாமே ஒரிஜினல் கண்டிஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டருடைய டயர் கண்டிஷன் பார்க்கும்போது பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து 80% இருக்குங்க. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ஃப்ரண்ட் டயர்னு பார்க்கும்போது 30லேருந்து 40% தாங்க இருக்கும். ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து டயர் கம்மியாக தான் இருக்குது. ஸோ 4 டயர் வந்து ஒரிஜினல் டயர்னு சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப்லாம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஹவர்ஸ்ன்னு பார்க்கும்போது ரொம்ப கம்மியான ஹவர்ஸ் ஒன்று டிராக்டர் தான் சொல்லியிருக்காங்க. ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 50 ஹெச்பி கேட்டகரியில் வருதுங்க. ஸோ நீங்கள் வாங்கினீங்கன்னா இது வந்து யூஸ் பண்ணிங்க. பவர் ஸ்டேரிங்லாம் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ 50 ஹெச்பி டிராக்டர் தான். நெக்ஸ்ட் இந்த டிராக்டருடைய ப்ரைஸ் கண்டிஷன் பார்க்கும்போது 4,90,000 சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வாங்க ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வாங்கிக்கிங்க. நம்ம நெக்ஸ்ட் டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா நியூ ஹாலண்டில் 4710 இந்த டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2012 மாடலுங்க. டிராக்டர் கரெக்டாக இருக்குது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தலைவாசலில் தாங்க இருக்குது. ஸோ கண்டிஷன்ஸ்னு பார்க்கும்போது யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டர் தாங்க. நல்லா ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். ஸோ இந்த டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஹெவியான யூசேஜ் கூட யூஸ் பண்ணலாம். இந்த டிராக்டருடைய டயர் கண்டிஷன் பார்க்கும்போது பேக் டயர் பார்த்திங்கன்னா 70%லேருந்து 80% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் 50லேருந்து 60% இருக்குங்க. டயர் கண்டிஷன் தான், எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப்லாம் பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த டிராக்டரில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அப்படிங்களா பம்பர் இருக்குங்க, டாப் இருக்குது, பேரலில் யூஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே செட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா அப்படியே கூட பேரலில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த டிராக்டருடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 47 ஹெச்பி கேட்டகரியில் வருதுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நீட்டாக இருக்குங்க. எந்த ஒரு இடத்துலையும் டேமேஜஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய ப்ரைஸ் கண்டிஷன் பார்க்கும்போது 3,50,000 சொல்லியிருக்காங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வாங்க ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துலான்னு சொல்லி இந்த டிராக்டருடைய ஓனர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு பார்த்து பேசுங்க. டிராக்டர் வந்து நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. பவர் ஸ்டேரிங்லாம் அவைலபிளாக இருக்குங்க. எல்லாமே நீட்டாக இருக்குது. ஆயில் பிரேக் டைப் தான். ஸோ இந்த டிராக்டர் வாங்கினீங்கன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்த எல்லா டிராக்டரும் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி இந்த சரௌண்டிங்கில் தான் இருக்குது. ஸோ வந்து டிஸ்கிரிப்ஷனுக்கு நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் நேரடியாக போயிட்டு பார்த்து உங்களுக்கு ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. எல்லாத்துக்கும் ரேட்டு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனுக்கு நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போயிட்டு பார்த்து உங்களுக்கு தேவையான டிராக்டர் வாங்கிக்கிங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு யாராவது ரொட்டோவேட்டர் ஆல் டைப் ஆஃப் ரொட்டோவேட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேர்ஸ் எதாவது வேணும்னா ஸ்ரீ கலை ஏஜென்சி சேல்ஸ் அண்ட் சர்வீஸுங்க. இவங்க வந்து சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் தான் எங்களுடைய ஆஃபீஸ் இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான ஸ்பேர்ஸை வாங்கி யூஸ் பண்ணிக்கிங்க. இவங்க வந்து சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் ரெண்டுமே பண்ணுறாங்க. மேலும் இது போன்ற அப்டேட்ஸை ரெகுலராக தெரிஞ்சுக்கொள்ள நம்ம பாலா ட்ரக்ஸ் சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக நன்றி.